வணக்கம் நெருப்பு தமிழர். ஒரு பெரிய சத்தம் கேட்குதா? குருவிகளுடைய சத்தம் கேட்குதா? இதெல்லாம் நான் ஊர்லேயே கேட்டது இல்லைங்க. நான் கிராமத்தில் பிறந்த நானே கேட்டதில்லை. ஏன்னா இன்றைக்கி கிராமத்துல எல்லாம் எங்கே மரம் இருக்குது? மரமே இல்லை. மரத்தையெல்லாம் வெட்டிட்டு கிராமப்புறங்களில் அவங்க எங்கேயும் வீடு கட்டி அதுக்கப்புறம் பிளாட் போட்டு வச்சுருக்குறோம். பாருங்கள், இவ்வளவு குருவிகளுடைய சத்தம். நான் பேசுனதை கேட்ட உடனே எல்லோரும் இப்படியே கொஞ்சம் அமைதி ஆகிட்டாங்க. இப்போ உள்ளே போனால் எல்லாம் பிச்சுக்கிட்டு பறப்பாங்க, அப்படி தான் நினைக்கிறேன். உள்ளே வந்தோம் அமைதி ஆகிட்டாங்க. குருவிகளுக்கு இருக்கக்கூடிய அறிவு தெரியுதா? 5 அறிவுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அதெல்லாம் இல்லை. நம்ம தான் 5 அறிவில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அவங்களுக்கெல்லாம் நிறைய அறிவு இருக்குது. இந்த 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 மரங்களில் முழுவதுமாக எல்லாம் குருவிகள் தான் உள்ள. ஆனால் சத்தம் கேட்கல. அதாவது ஆளுங்களை காணோம், சத்தம் தான் பயங்கரமாக இருக்குது.